எல்லோரும் கும்பலாக இப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட் ஷாப் மிச்சம் செம்மையாக இருக்குது. நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இடங்க எல்லோரும் ஒரு தடவை விசிட் பண்ணணும். அப்படி இருக்குது, சுற்றி மலை லேர். உலகளாவிய தமிழஞ்சங்களுக்கு இனிய வணக்கம். ஜோங்குன்ற வில்லேஜில் இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் எல்லாம் கலந்து வாட்டர் ஃபால்ஸ் போகிறோம். வாட்டர் ஃபால்ஸ் ஹண்டிங் பண்ண போகிறோம். என்னன்னா இங்கே வந்து எங்கே பார்த்தாலும் வாட்டர் ஃபால்ஸு பயங்கரமாக வருது. அதான் வந்து அழகே வந்து அதோட வாட்டர் ஃபால்ஸ் தானே அவ்வளோ இருக்கும். ஓ, நேராக போயிட்டு வாட்டர் ஃபால்ஸ் தான் போட்டு ஒரு குளிப்பியா அங்கே போய் அதை டச் பண்ணி பார்த்தா தான் தெரியும். டச் பண்ணினா நான் அப்படி டிச் பண்ணிடுவோம். குளிச்சியே ஆகிறோம் நீங்கள் எல்லாரும். அப்போ தான் வயிறு முட்டை சாப்பிட்டோம். ஹோம் ஸ்டேலேருந்து ரோடுக்கு வரதே ட்ரெக்கிங் வர மாதிரி இருக்குது. அதுக்கே நாக்கு தொங்கி போயிடுச்சு. இதான் நாங்கள் ஸ்டே பண்ண இடம். சுற்றி மவுண்டைன் எப்படி இருக்குது பாருங்கள். சரி, வண்டி வந்துடும்ன்ட்டு ஜாலியாக போனால் கடைசியில் ஒரு வண்டி வந்தது. அந்த வண்டி நீங்களே பாருங்களேன். தக்காளி லோடு எடுக்கிற வண்டி, தக்காளி லோடு ஏற்றுற வண்டி. எங்களெல்லாம் லோடு மாதிரி ஏற்றிட்டாங்க. தக்காளி ஜூஸ் ஆகிடுச்சு எங்களை. Guys, look at that. இப்போ லாட்ரி ரொம்ப குழுக்கள் லாட்ரி ரொம்ப சிக்கிம் பேர் போனது. இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும் நம்மளையும் போட்டு குளிக்கிறது. ஐயோ ஐயோ ஐயோ, அதான் செமையாக இருந்துச்சுல்ல. நம்ம அன்பே சிவமில் வர மாதிரி இருந்துச்சு. ஏல மச்சின்னு. சரி, இந்த ஆள் பேர் என்ன தெரியுமா? பேர் மறந்துட்டேன். அதை வந்துட்டார். ஹலோ சார், வணக்கம் சார். தேங்க்யூ. நான் பேர் என்ன? இது பேர் ராங்யாங்கிறவர். ராங்யாங். அடித்து துவைச்சதுக்கு இப்போ வந்து குளிச்சா சூப்பராக இருக்கும். ஆமாண்டா, அடித்து துவைச்சாச்சுல, இப்போ போட்டு தண்ணியில் போட்டு குமுகணும். சூப்பராக இருக்குடா பிரிட்ஜு. என்ன அழகாக இருக்கு பாரு. அந்த பிரிட்ஜுக்கு தான் போகிறோம். இப்போ அந்த பிரிட்ஜ் எவ்வளோ பெருசுடா பிரிட்ஜு. ஓ, இதை போட்டுக்குதாடா 10% அட் எ டைம். ஓ, முதலே சொல்லக்கூடாதாடா. இதை உள்ளே போயிருப்போம், ஆற்றுல குளிக்க போகிறோன்ட்டு நேராக உள்ளே போயிட்டுருக்கோமே. ஒன்று விழுந்தால் கூட அடிப்படாது, பக்கத்துலேயே தான் இருக்குது. நாங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து குச்சோம். A few moments later. ஏ, என்னடா ஆடுது? செல்லாத்தா மாரியாத்தா ஆடுதுடா. இந்த இடத்துல விழுந்தா கூட தண்ணியில் விழுந்துரும்டா, அடிபடாது. இங்கே கல் ஒன்று எப்படி பாரு நம்மள வாவான்னு. ஆற்று மேலே இருக்கிறாடே, ஆற்று மேலே, ஆற்று கீழே, ஆற்று சைடில். சாப்பிட்டியா நீ? இங்கெல்லாம் என்னடா கிடைக்குது உனக்கு? ஓ, பிஸ்கட் போட்டிங்களா? ஓகே வந்து சேர்ந்தாச்சு. எல்லாத்தையும் கழட்டி போட்டு போய் பொத்துன்னு வருமா. எல்லாத்தையும் கழட்டி போட்டு யார் பார்க்குறது? ஷார்ட்ஸ் போட்டுக்குவேன். எல்லாத்தையும் போட்டு போய் தம்முன்னு விழ வேண்டியது தான் பாக்கி. ஆனால் அதுக்கு முன்னாடி டச் பண்ணி பார்த்துப்பேன் எப்படி இருக்குன்னு. சில்லுன்னு இருந்தா மூச்சு அடிச்சிடும்டா. இது ஹண்டிங் பிளேஸ் மாதிரி இது. வழி இருக்கா தெரியலையே. அதான் நம்ம தான் உருவாக்கி முன்னாடி தள்ளிக்கிட்டே போகிறாரு. நல்ல வேலைடா, ட்ரெக்கிங் ஷூ போட்டுட்டு வந்தேன். அது கூட அங்கே விட்டு வந்துடலாம்னு நினச்சேன். ஸ்லிப்பர் போட்டுன்னு வந்து அங்கே போயிட்டுருப்பேன். நேராக ஸ்லிப்பர் போட்டுருந்தா ஸ்லிப் ஆகிட்டுருப்பேன். ஆற்ற காட்டுங்கன்றது தப்பா? அதுக்கு இப்படியா? பார்த்துட்டேன் ஆற்ற பார்த்துட்டேன். ஐயோ, ஜாலி. பச்சை கலர் தண்ணி. ப்ளூ கலரா? அது பச்சை இல்லை, செம்மையாக இருக்குது தண்ணி. அவ்வளோ சூப்பரமாக செம்ம கிளியராக இருக்குமாமே. ஆற்றுல ஓடையாது தானே தண்ணி, ஓடி அது சூடாகிட்டு இருக்கும். ஓடி இருந்தால் எப்படி சூடாகும்? ஆமாம், அப்படி ஓடி வந்து உராசுதில்ல, சூடாகிட்டு இருக்கும். நீ தான்ப்பா பிஎஸ்சி ஃபிசிக்ஸு. ஐயோ, மைக்லேருந்து எல்லாம் போயிருக்கோம். சிலிண்டருக்கா இப்படி பரவாயில்ல. நான் தான் சொன்னேன், ஆறு வந்து இப்படி வந்து அப்படியே ஓடி வர உரசில் சூடாகிடும். இதுக்காக தானடா இவ்வளோ கஷ்டப்பட்டுமா. கழட்டுறா எல்லாத்தையும். ஏதோ ஒரு ஆர்வத்தில் குளிக்க போகலான்ட்டு ட்ரெஸ் எல்லாம் கழிட்டு காலை வச்சா பயங்கரமான சில்னஸ்ஸு. ஐஸை அப்படியே கரைச்சி மேலே ஊற்றினா எப்படி இருக்கும் அப்படி இருக்குது. கால் உள்ளே வச்ச உடனே காலெல்லாம் அப்படியே மறுத்து போச்சு. கால்லாம் மறுத்து போச்சுடா. கால் வலிக்குதுடா.
சரி ஒரு கை பாத்துருவோன்னு குருட்டு தைரியத்தில் வந்துட்டேன், சட்டையெல்லாம் கட்டிட்டு. தலைவரே, கால் கை உடச்சிட்டு போக முடியாது பார்த்துக்கோங்க, குளிர் கூட தாங்கிக்கலாம். எப்பா உங்கள் வீட்டுக்கு குளிர் இல்லை, எங்கள் வீட்டுக்கு குளிர் இல்லை, இப்படி ஒரு தண்ணியில் நான் குளிச்சதே கிடையாது. எப்படியும் ஒரு 5 டிகிரிக்குள்ளே தான் இருக்கும் டெம்பரேச்சரு. தலையை நினைச்சா சரியாயிடும். என்ன பண்ணுங்களா ஆடியன்ஸ் உனக்கு? நானே ஒன்றா ஊற்றிக்கிறேன். தண்ணியை குடிச்சு பார்த்தேன், அப்படி இருந்தது. இதெல்லாம் பாட்டில் பண்ணி ஹிமாலயாஸ் வாட்டர் நம்ம ஊரில் விற்கிறானுங்க. ஐஸ் வாட்டரில் குளிக்கிற மாதிரி இருக்கு. இந்த கோட்டான் தான் ஃபுல்லாக குளிச்சுட்டு இருந்தான், செம்ம ஆட்டம் போட்டான். குளிச்ச ஜோரோட அதே இடத்துல ஒரு பாட்டு கேட்டால் எப்படி இருக்கும்? மனுஷனா பார்க்கணும், செய்கிற தொழில தெய்வமா பார்க்கணும், மனசு சொல்வத முழுசா கேட்கணும், அச்சம் இன்றி நேர்மை கொள்ளணும், வெட்கம் இன்றி வாழ்க்கை வாழணும், கண்கள் மூடி காதல் செய்யணும், அறிவை என்றும் பயன்படுத்தணும், அப்பப்போ நீ சும்மா இருக்கணும் என்று பல 100 விதிகள் எனக்கு நானே விதித்தேன். அதை வாழ முடியாமல் என்னை கண்டு நானே சிரித்தேன். சித்தர், யோகி, வள்ளுவ, ஞானி, புத்தர், இயேசு, உத்தம காந்தி, உண்மை என்று பல சொன்னாலும் செய்வதை தான் செய்வோம். மனுஷன மனுஷன மனுஷனா பார்க்கணும், செய்கிற தொழில தெய்வமா பார்க்கணும், செய்ய தொழிலே இல்லைன்னா என்ன செய்யணும் தெரியலனா, நீ சில் பண்ணணும், ஒரு நிமிஷம் சில் பண்ணணும், முதல்ல சில் பண்ணணும், நீ சில் பண்ணணும். தேங்க்யூ. என்ன ஒரு குடுப்பனை பாருங்க. இந்த நார்த் ஈஸ்டே எனக்கு ஒரு ட்ரீமாக இருந்தது. முன்னெல்லாம் போமானம்பா அப்படின்னு தான் இருந்தது. அதில் இங்கே வந்து ஆற்றுல வந்து குளிச்சுட்டு அப்படியே இனிமையாக ஒரு சவுண்டு ஆச்சு, பாட்டு என்னம்மாப்பா செம்மையாக இருந்தது. அந்த சரௌண்டிங்க்கும் அந்த அவர் ஆக்சுவலாக ஃபேமஸ், ரொம்ப ஃபேமஸ். அவர் சிஎன்ஆர்ன்னு இந்த கான்சர்ட்லாம் வைப்பார், நிறைய பேர் டிக்கெட்ஸ்லாம் வாங்கி ஃபுல்லாகிடும். ஓ அவ்வளோ பெரிய ஆளா என்கிட்ட வந்து பேசினார். எல்லாரும் மனுஷங்க தான், அப்படி நினச்சி நீ பேசினா ஓகே தான். செம்ம அந்த ஆற்று சவுண்டுக்கும் இந்த சரௌண்டிங்ஸுக்கும் குளிச்சுட்டு வந்துட்டு அந்த பாட்டு கேட்கறதுக்கு எல்லாமே அவரே அவர் எழுதினது, அவர் எழுதின பாட்டு. ஐயோ ஒரு பொய்டிக்காக இருக்கும், அது கருத்துங்கெல்லாம் செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்படியே மெஸ்மரிசமாக இருந்தது. அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். அப்படியே மையமாக தூங்கிட்டியா? அப்படியே இழுத்துன்னு போயிடுச்சு. அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த சவுண்டு ரொம்ப எனக்கு அப்படியே சில பேருக்கு பிடிக்காது, எனக்கு வந்து அப்படியே மெஸ்மரிசமாக இருக்குது. இந்த மழை சவுண்டு, இந்த ஆறு சவுண்டு, இந்த அலை சவுண்டு, வா அப்படியே போய் உட்காந்துக்கலாமான்னு இருக்குது. செம்மையாக இருக்குது. வாட்ஸ் ஆன் த மெனு? Fried rice, puri, aloo dum. வாவ், அடடா லஞ்ச் ரெடி ஆகிடுச்சுடா. ஒரு பிடி போக முடியும். நல்லா குளிச்சுட்டு பசி எடுக்குதா, செம்ம கட்டுவோம். ஆனால் இதுதான் வெஜ் இருக்கான்னு தெரியலையே. வெஜ் தான். நம்மலாம் தனியாக வந்தால் கூட இதெல்லாம் என்ஜாய் பண்ணியே இருக்க முடியாது. என்னமா இருக்குது பாரு, இதில் வேறு இந்த லஞ்சு வேறு முடியும். அதை தான் சொல்கிறேன், நம்ம தனியாக வந்திருந்தா உட்காந்து எங்கன்னா இங்கே இருக்க போகிறோம், அங்கேயே ரோட்லேயே எங்கன்னா தெரிஞ்சுட்டு அப்படியே போய் இந்த மாதிரி ஆஃப் பீட் லொக்கேஷன்லாம் வர்ற வாய்ப்பே இல்லை நம்மளாம். இங்கே இவ்வளோ இன்டீரியராக காட்டு உள்ள வந்து ஒரு ஆற்றுக்கு வந்துட்டு அங்கே வந்து ஃப்ரைட் ரைஸு, பூரி, உருளைக்கிழங்கு வறுவல்,
இதாண்டா சொர்க்கம். சொர்க்கம்லாம் எங்கேயும் கிடையாது, நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம அதை பார்க்க மாட்டோம். இயற்கை தான் சொர்க்கம், அதுவும் அங்கே தான் பட்டாசு வச்சு. இங்கேயும் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க வந்து. இதெல்லாம் லைஃப்பில் நான் என்ஜாய் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்த்தது கிடையாது. அது எல்லாம் சின்ன பசங்க கூட. அதான் பரவாயில்ல, நீ அவங்களோட வேவ் லென்த்துக்கு அளவுக்கு நீ மேட்ச் பண்ணுறீங்க. நல்லா பழகிறாங்க. ஏதாவது பெரியவர் அப்படின்ட்டு போயிடாமல் நல்லா. அதான் இந்த காலத்து பசங்கள்லாம் வேறு லெவலில் இருக்காங்க. வாழ்க்கைனா என்னான்னு புரிஞ்சிருக்கு. காலையிலேருந்து வந்துட்டு ஆற்றுல குளிச்சோம், இது பார்க்க வந்தோம். அவ்வளோதான், ஒரு நாள் ஓவரு. 4-5 மணிக்கே இருட்டிடுது. 5 மணிக்கு இருட்டிடுது, ஃபுல்லாக இருட்டிடுது. இதோட நாளைக்கு தான் ஃபால்ஸ் போகிறோம். நாளைக்கு சந்திப்போம். ஃபால்ஸ் கிளம்பிட்டோம். ரொம்ப நேரம் லேட் ஆகிடுச்சு, கிளம்பிட்டோம். இப்போ அங்கே போய் மீட் பண்ணோம். ஃபால்ஸ் ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ஃபால்ஸ் பிஸ் அடிக்கிற மாதிரி இருக்கு ப்ரோ. இவ்வளோ பெரிய ஃபால்ஸ் நான் பார்த்ததே இல்லை, இதான் ஃபஸ்ட்டு. ஹைட்டு நான் ஹைட்டை சொல்கிறேன், இவ்வளோ ஹைட் நான் பார்த்ததே இல்லை. பார்த்துருக்கோம், குளிச்சது இல்லை. இவ்வளோ ஹைட்டில் குளிக்க போகிறோம் இன்னைக்கு. க்ரௌட் இல்லாமல் ஆக்சுவலாக இருக்குது. என்னடா இங்கே குளிருது. குரூப் மட்டும் தான். அங்கே போனீங்கனாலே உங்களுக்கு சாரல் அடிச்சு. ஆமாம். வா அட்டகாசமாக இருக்குடா ஃபால்ஸு, சூப்பராக இருக்குது. ஐயோ நடுங்குதுடா. அடிச்சு தள்ளுது. பரவாயில்லையா? செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக. இப்படி ஒரு நான் ஃபால்ஸு நான் குளித்ததே இல்லை, சத்தியமாக சொல்கிறேன். லைஃப்பில் கை பாருங்கள் எப்படி சிவப்பாயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா? அவ்வளோ பெரிய ஃபால்ஸில் நீ இவ்வளோ ஒன்று இருக்க, இவ்வளோ ஒன்று குளிச்சுக்கிட்டு இருக்க. செம்மையாக இருக்குது. எல்லாம் மறக்க முடியாதுல்ல? மறக்கவே முடியாது. இங்கேருந்து ஒரு 10 minutes வாக் திருட வேற ஃபால்ஸுக்கு போகிறோம். இப்படியே போகலாம். ஆமாம், இப்படியே போகிறோம், வாக்கில் தான் போகிறோம். எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு ஃபால்ஸ். நாங்கள் இது நம்மளாம் வந்திருந்தா வாய்ப்பே இல்லை இதை பார்க்குறதுக்கு. இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட முடியாது. எங்கே இருக்குன்னு நமக்கே தெரியாது. ஓகே, இன்னொரு ஃபால்ஸுக்கு போகிறோம். என்ன குளிருது, அங்கே போய் பார்க்கலாம். நான் வீர சாகசம்லாம் பண்ணுறேன். நீங்கள் விழுந்து வரீங்களாமே சார்? இங்கே என்ன காலையா? ஐயோ, அட்டெல்லாம் ஏறுதாமே. ஆமா, இன்னொரு காலு தடவை. தப்பான காலு, லெஃப்ட் கால் வைக்கணும். செகண்ட் வாட்டர் ஃபால்ஸ் ஜாலியாக குளிக்கலாம். செகண்ட் வாட்டர் ஃபால்ஸ் ஜாலியாக தான் குளிக்கலாம். வந்து சேர்ந்து உயிர் கையில் இல்லை, உள்ளே வர்றது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க ஸ்டூடியோ ஒரு 10-15 சாஸ்லாம் வச்சிருக்கேன் தனியா. எப்பா ரத்தத்தை உறிஞ்சிட்டு இருக்க போதுப்பா.
நல்லா குளிச்சுட்டு வந்து 3:30 மணி சாப்பிட்றோம். இன்னும் 1.5 மணி நேரத்தில் இருட்டாயிடும். இது வைல்டு ஃப்ளவரில் இவங்களுக்கு லோக்கலாக கிடைக்கிறது தான். சூப்பராக இருக்குது. இதுதான் லாஸ்ட் சீசனா, அதனால் எடுத்து வச்சுட்டாங்க. வைல்டு ஃப்ளவரில் பிக்கிள். ஓகே, நல்லா இருக்குது எல்லாமே. ஃபஸ்ட்டு சாப்பிட்டா ருசி தெரியாது. என்ன எப்படி இருந்துச்சு வாட்டர் ஃபால் ஹண்டிங்? செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. இந்த 2 நாளை விட இன்றைக்கி தான் நைட்டு தான் நல்லா தூக்கம் வரும். அந்த அளவுக்கு இறங்கி ஏறியாச்சு. இந்த இடம் வந்து என்னால் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு இடம் ரொம்ப நல்லா இருந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் என்ஜாய் பண்ணீங்கன்னு நினைப்பேன். நீங்களும் என்ன ஐயோ நீங்கள் அது ஒழிச்சிக்கிட்டே வர்றது ஃப்ரேமில் வர வேணாம். நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்க வரை உங்களை விடைபெறுவது உங்கள் குணா பாலாஜி. பசி எடுக்குது.